பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம பீரிச்சுக்கும் நம்ம வாடிக்கையாளர்களுக்குமான உறவுங்கிறது ஒரு நீண்ட நெடிய பயணம். அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம வாடிக்கையாளர்கள் நம்மளோட உறுதுணையாக இருந்து நம்மளை வழிநடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக நம்ம வாடிக்கையாளர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு ஆப் ரெடி பண்ணியிருக்கோம். பீரிஷ் ஃபிஷ் கார்னர்னு சொல்லி ஒரு ஆப் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஆப் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் செய்கிறதுனால விரைவான சேவையை உங்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதனால் நம்ம வாடிக்கையாளர்கள் எப்போதும் போல் நம்ம ஆப்பில் உங்களுக்கு பிடிச்ச மீனை ஆர்டர் செஞ்சு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பீச்சோட ஸ்பெஷல் எப்போவுமே நெய் மீன் தான். அதுவும் குறிப்பாக 12 கிலோ சைஸ் நெய் மீன், அதனுடைய துண்டு. அடுத்ததாக மஞ்சப்பாறை, தூண்டில் மஞ்சப்பாறை, அதனுடைய துண்டு. புன்னார மீன் வந்திருக்கு, 1.5 கிலோ சைஸ்லேயும் இருக்குது, 1/2 கிலோ சைஸ்லேயும் இருக்குது. அப்புறமா நெய் மீன் குட்டி, 1 கிலோவுக்கு 4-5 தான் இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட நெய் மீன் குட்டி. தூசிப்பாறை முழு மீன், ஒரு மீன் 1 கிலோ 1.5 கிலோ அந்த மாதிரிப்பட்ட சைஸில் இருக்குது. அப்புறம் மஞ்சப்பாறை குட்டி, மஞ்சப்பாறை குட்டியில் கிலோவுக்கு ஒரு 13-14 மீன் தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வெளமீன் இருக்குது. வெளமீனில் பெரிய சைஸு 1/2 கிலோ 600 கிராம் அந்த மாதிரி சைஸில் வெளமீன் பெருசு. அதே மாதிரி வெளமீனில் மீடியம் கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய வெளமீனும் வந்திருக்கு. அப்புறமா மஞ்சவால் நெடுவா, நெடுவா வகையிலே மஞ்சவால் நெடுவா நல்லா ருசியாக இருக்கும். அதனுடைய துண்டு. இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே 1/4 கிலோவில் இருந்து முழு மீனாக கேட்டிங்கன்னா கூட 1 ஹவரில் உங்கள் வீட்டுக்கு நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஆப் மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம். அடுத்தால பாறைக்குட்டி, நல்லா 1/2 கிலோ 400 கிராம் சைஸில் இருக்கக்கூடிய பாறைக்குட்டி. கருப்பு வாவல் வந்திருக்கு, கிலோவுக்கு 4-5 நிற்கக்கூடிய கருப்பு வாவல். ஒயிட் பாம்ஃப்ரெட். அப்புறமா நெத்தலி வந்திருக்கு, கருநெத்தலி. இன்றைக்கி நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் ஆப்பில் கருநெத்தலியும் சாலையும் நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நம்ம ஆப்பில் ஆர்டர் பண்ணிங்கன்னா நெத்தலி வந்து கிலோ 90 ரூபா. நல்லா பயிறு மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சாலை வந்து கிலோ 150 ரூபா. நம்ம வாடிக்கையாளர்கள் ஆப்பில் ஆர்டர் செய்யணும், அவங்கள ஊக்குவிக்கிறதுக்காண்டி நம்ம அந்த மாதிரி ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்கோம். மீன்கள் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்ததாக ஐல வந்திருக்கு. ஐல பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி கிலோவுக்கு 10-12 நிற்கும். மீடியம் சைஸ் ஐல தான். அப்புறமா கிளாத்தி வந்திருக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் கிளாத்தி விரும்புவாங்க, ஆனால் தொலி உரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் தொலி உரிச்சு கூட தந்துடுவோம். அடுத்தால வெள்ளை வாவலில் சின்னது, கிலோவுக்கு 13-15 நிற்கக்கூடிய வெள்ளை வாவல். சென்னவரை வந்திருக்கு, நல்ல சைஸு, ஒரு கிலோவுக்கு 3-4 தான் இருக்கும். நல்ல சைஸில் உள்ள சென்னவரை. நவரை வந்திருக்கு. சென்னை போன்ற பகுதிகளில் சங்கரான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கனவா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மள்கிட்ட எப்போவுமே கொஞ்சம் பெரிய சைஸ் கனவா தான் எடுப்போம். கிலோவுக்கு 7-8 தான் இருக்கும். நல்ல பெரிய சைஸ் கனவா. கனவாவில் நிறைய ரகங்கள் உண்டு. அதில் நம்ம எப்போவுமே பெஸ்ட்டான குவாலிட்டி தான் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக கொள்முதல் பண்ணுறோம். அடுத்தால குதிப்பில் இன்றைக்கி 2 டைப் போட்டிருக்கோம். கிலோவுக்கு 12-14 நிற்கக்கூடிய குதிப்பும், கிலோவுக்கு 10க்குள்ளே நிற்கக்கூடிய குதிப்பு. பாருங்கள் ஒரு குதிப்பு எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. அதே மாதிரி இறால் வந்து கிலோவுக்கு 50-55 நிற்கும். சின்ன இறால். நம்ம வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி கூட கொடுத்துருவோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணியும் கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பீரிச் ஃபிஷ் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.